வெல்கம் டு ஆர்ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் பார்க்குற இந்த லேண்டு அண்ணா நகர் ஃபேஸ் 2 பஸ் ஸ்டாப் கிட்ட அப்படியே ரோட்டில் இருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு தான் இப்போ லேண்டு மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு 967 ஸ்கொயர் ஃபீட்டு. கிழக்கு பார்த்த வாசல். இப்போ இதில் நம்ம ஆஃபீஸில் ஆர்ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷனில் டூப்ளக்ஸ் ஹவுஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேண்டு வாங்கியிருக்காங்க. என்ன மாதிரி பண்ணணும்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டூப்ளக்ஸ் ஹவுஸில் 38 lakhs ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டில் கிளாஸ் வச்சு பில்டிங் அந்த மாதிரி மாடலில் பண்ணலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்கள், பில்டப் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் கம்ப்ளைண்ட் நீங்கள் பார்த்தா அந்த பிக்சர் மாதிரி தான் இப்போ பண்ண போகிறாங்க. இந்த லேண்டில் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும், அவ்வளோதான். டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்க பட்சத்தில் இப்படி கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர்